Hi viewers, welcome to our channel. So in this video, we will talk about direct Tata showroom. So the showroom is here. 2021 launched Tata. La vandu oru super sales mark pannirukku, Tata Punch. This is a micro SUV ragatha sandha car. So actually, the car la na, single engine option. It is a 1.2 liter 3 cylinder petrol engine. It is a turbocharger. So normal, normal transmission manual irukku, plus automatic vandu AMT versions available. Arukku. CNG variant available. We have a second base model adventure. Model kuduthirukanga so idu vandu light gray color kuduthirukanga idula vandu pathinga appadina ungalku vandu power pathina 887 brake horsepower as well as 115 Nm torque generate pannudhu indha car oda length pathina 3.8 meter length la available a irukku adhu poga width vandu 1.7 meter width la irukku adhu poga pathinga idula ground clearance vandu 187 mm vandu kuduthirukanga nalla or suv ku thevena nalla or enough ana ground clearance kuduthirukanga boot space vandu 366 liters boot space kuduthirukanga base price pathinga 7.4 lakhs start aagi top end vandu 12.75 lakhs. So in the car, la pathinga appadina ipo idoda front portion andha one by one paakalam. Front portion la or upright ana or front windscreen adu poga pathinga nalla or tall ana front bonnet adula and borders la vandha nalla sharp lines kuduthirukanga mele vandha LED DRLs vandha kuduthirukanga base la vandha or halogen headlamps kuduthirukanga and the center portion of the grill la vandha ungalku nalla or black glossy finish kuduthirukanga adula center Tata logo kuduthirukanga adu poga vandha namma ekkana sonna mari mele DRLs um keela headlamps um kuduthirukanga keela vandha fog lamp cluster irukku but second base model ana fog lamp miss aagudhu bumper guard kuduthirukanga adu poga ungalku 187 mm ground clearance kuduthirukanga nalla or chinna skid plate kuduthirukanga idu black head la black out nala or normal skid plate ah theriyudhu adu poga pathina idoda side profile la ipo wheel paakalam wheel vandu 185 70 or 15 normal steel wheels kuduthirukanga adha black wheel covers oda kuduthirukanga adu paathukka romba attractive ah irukku full option vandu R16 diamond grit alloy wheels kuduthirukanga wheel arch pathina nalla super ana or thick ana cladding effect oda kuduthirukanga அது ரொம்பவே ஸ்போர்ட்ஸ் லுக் என்ஹான்ஸ் பண்ணுதுன்னு சொல்லலாம் அந்த காருக்கு பாருங்க பேஸ்லயே உங்களுக்கு பம்பர் கார்டு கொடுத்துருக்காங்க அது போக அந்த வீல் ஆர்ச் கிளாடிங் அது பம்பரோட சேர்ந்து வந்து நிற்கிது அந்த பம்பரில் உள்ள டியூல் டோன் பிளாஸ்டிக்ஸோட சேர்ந்து பிளாக் அவுட் பிளாஸ்டிக்ஸில் வந்து கம்பைன் பண்ணியிருக்கேன் சைடில் சரௌண்ட் த பாடியும் அண்ட் சைட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் கிளாடிங் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க ஓஆர்எம்ஸ் வந்து இல்லை டர்ன் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க அது பாடி கலர் தான் இருக்குது ஏ பில்லர் வந்து பாடி கலராக இருக்குது பி பில்லர் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பிளாக் அவுட்டில் கொடுத்துருக்காங்க சி பில்லர் அந்த குவார்டர் கிளாஸ் மிஸ் ஆகுது அங்கேயும் ஒரு பிளாக் கிளாடிங்கில் தான் கொடுத்துருக்காங்க அது ரேப் அரவுண்ட் பண்ணி பெரிய விண்ட்ஸ்கிரீனோட ஜாயின் பண்ணியிருக்காங்க ஒரு பிளாக் க்ளாசி ஃபினிஷில் அது ரொம்ப பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது நல்ல ஒரு டிசைன் லாங்குவேஜ் இருக்குது இந்த காரில் இதோட ரூஃபில் பார்த்தீங்கன்னா டாப் எண்டில் வந்து உங்களுக்கு சன் ரூஃப் கொடுத்துருக்காங்க மற்ற இது நார்மல் பேஸ் வேரியண்ட்னால உங்களுக்கு வந்து சன் ரூஃப்லாம் கொடுக்கல அதில் நார்மல் ஒரு ஆண்டனா கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ஹை மவுண்ட் ஸ்டாப் லேம்பும் கொடுத்துருக்காங்க பெரியாரில் இது நார்மல் ரூஃப் தான் கொடுத்துருக்காங்க க்ரூட் ரூஃப் கொடுக்கல பாருங்கள் ரியர் விண்ட்ஸ்க்ரீனுக்கு மேலே அந்த ஹை மவுண்ட் ஸ்டாப்லாம் கொடுத்துருக்காங்க இது பேஸ் வேரியண்ட்டை செகண்ட் பேஸ் வேரியண்ட்னா உங்களுக்கு வந்து ரியர் டிஃபாகர் வாஷ் பேப்பர்லாம் மிஸ் ஆகுது அந்த டைல் லேம்ப்ஸ் வந்து ட்ரையாரோ டைப் டைல் லேம்ப்ஸாக இருக்குது அது பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது அந்த காருக்கு ரியர் பூட் லைட்டில் வந்து டாடா லோகோவும் பஞ்ச் லோகோவும் அழகாக பஞ்ச் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அந்த ட்ரையாரோ டைப் அந்த எல்இடி டைல் லேம்ப்ஸ் வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது இந்த காருக்கு மற்றபடி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டாடா லோகோ அண்ட் பஞ்ச் லோகோ வந்து அந்த பூட் லைட்டில் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க அழகாக அது ரொம்ப இப்போ நல்லா பார்க்குறதுக்கு இம்ப்ரெசிவாக இருக்குது இந்த காருக்கு அது போக பார்த்திங்கன்னா லோவர் போர்ஷன் அந்த பம்பர் ரியர் பம்பர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டியூல் டன் எஃபெக்டில் கொடுத்துருக்காங்க அதில் ஆட் டேம்ஸ் இருக்குது ப்ளஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க லோவர் போர்ஷனில் வந்து உங்களுக்கு வந்து சென்சார்ஸும் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி ரியர் ஃபாக் லாம்ப்ஸும் கொடுத்துருக்காங்க ஸ்கிட் பிளேட் வந்து பிளாக் அவுட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் அந்த சேசிஸ் காம்பனன்ட்ஸ்லாம் மேக்ஸிமம் பிளாக் ஷேடிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க ஆன்டிரஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நல்ல ஒரு டீசெண்டான ஒரு விஷயந்தான் பாருங்கள் ஃப்ரண்ட் டோர்ஸ் நல்லா 90 degree ஓப்பனிங்காக இருக்குது அல்ட்ராஸ் மாதிரியே அது ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது டோர் பாக்கெட்ஸ்லாம் உங்களுக்கு பாட்டில் ஹோல்டர்ஸ் அம்ப்ரலா ஹோல்டர்ஸ் ப்ளஸ் ஸ்பீக்கர்ஸு டிரைவருக்கு ஒரு டீசெண்டான ஆம்ரெஸ்ட் அண்ட் உங்களுக்கு வந்து பவர் விண்டோ பட்டன்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க
ப்ளஸ் இதோட டிரைவர் அண்ட் கோ டிரைவர் சீட்ஸில் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அண்டர்டை சப்போர்ட், லம்பர் சப்போர்ட் எல்லாமே ப்ரீமியமாக இருக்குது இந்த காரில். இது மேக்ஸிமம் ஒரு ஃபுல் பிளாக் அவுட் இன்டீரியர்ஸ் தான் இருக்குது. அந்த ஏசி வென்ட்ஸில் மட்டும் ஒரு சின்ன கோல்டன் ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது இந்த காருக்கு. மொத்தத்தில் இதோட ஃப்ரண்ட் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான கேபினாக தான் இருக்குது. ரியர் டோர்ஸும் பாருங்கள், ஒரு 90 degree ஓப்பனிங்காக இருக்குது. என்ட்ரி அண்ட் எக்ஸிட் ஆஃப் த கார் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதில் ஸ்பீக்கர்ஸ், பாட்டில் ஹோல்டர்ஸ், பேசஞ்சர் ஆம்பரஸ், இந்த பவர் விண்டோ பட்டன்ஸ் எல்லாமே அழகாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா ரியர் சீட்ஸும் நல்லா வைடாக இருக்குது, ரீக்ளைனிங் எஃபெக்டோடு இருக்குது. ஒரு 3 passengers உட்காந்து லாங் ட்ராவல் பண்ணுற அளவுக்கு இனஃபான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டெகிரேட்டட் ஹெட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க, நல்லா கிராப் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு டாலான ஹெட்ரூம் இருக்குது. அது போக வந்து இதோட மேனுவல் IRVM தான் கொடுத்துருக்காங்க. சென்ட்ரலில் ஏசி கன்சோல் இருக்குது, அது கீழே வந்து உங்களுக்கு அந்த ஏசி கண்ட்ரோல் பட்டன்ஸ் ஆஸ் வெல் அஸ் உங்களுக்கு பாட்டில் ஹோல்டர்ஸ் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு நல்ல ஒரு லெக் ரூம் அண்ட் ஹெட்ரூம் கூட, நல்ல ஒரு ஸ்பேசியஸான ரியர் கேபின்னே சொல்லலாம். அவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது இந்த காரு. ஸோ மேக்ஸிமம் இதோட டேஷ்போர்ட் பற்றி பார்க்கலாம். டேஷ்போர்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக பிளாக் அவுட் இன்டீரியர்ஸ் தான் இருக்குது. சென்ட்ரல் ஒரு இன்டெகிரேட்டட் மியூசிக் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இது செகண்ட் பேஸ் மாடல்னால உங்களுக்கு டஸ்டினோடலாம் கொடுக்கல. 4 speakers கொடுத்துருக்காங்க டோரில், அதனால இம்ப்ரெசிவான ஒரு டிசைன் தான் அந்த காருக்கு. அது போக பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் இது பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் அவுட் இன்டீரியர்ஸ் தான் இருக்குது. மேபி அதில் ஃபுல் ஆப்ஷனில் தான் உங்களுக்கு பிளாக் அண்ட் பீஜ் எஃபெக்ட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு பிளாக் அவுட் இன்டீரியர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அந்த சென்ட்ரல் கன்சோலில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டிகிரேட்டட் ஆடியோ கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து ஒரு மேனுவல் ஏசி கொடுத்துருக்காங்க, அதில் கண்ட்ரோல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன செல்ஃபோன் வைக்கிற கொஞ்சம் ட்ரே கொடுத்துருக்காங்க. அது போக கியர் நாப் இல்லாத ரேப்போட கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட்லாம் கிடையாது இந்த காருக்கு. நான் அதில் சின்ன கப் ஹோல்டர்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டீசெண்டான கார் தான், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார். அண்ட் உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் அங்கே கொடுத்துருக்காங்க, பாட்டில் ஹோல்டர்ஸ், கப் ஹோல்டர்ஸ்லாம். நான் ஒரு சின்ன இது டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, அது நல்லா டீசெண்டாக இருக்குது இந்த காருக்கு. அது மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டீரிங்கில் அதில் ஆடியோ கண்ட்ரோல், ப்ளூடூத் கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ரீமியமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட ஃபுல் ஆப்ஷன்லாம் ஃபுல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ரூமெண்ட் கிளஸ்டர் வரும், அது இன்னும் ப்ரீமியமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் இதோட பூட் ஸ்பேஸ் பற்றி பார்க்கலாம். பூட் ஸ்பேஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நியர்லி ஒரு பார்சல் ட்ரேயும் கொடுத்துருக்காங்க. அது போக வந்து உங்களுக்கு வந்து ஒரு 366 liters கிளாஸ் லீடிங் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு. ஒரு 4 பேர் 5 பேர் கொண்ட ஃபேமிலிக்கு ஒரு வீக்கெண்ட் ட்ரிப் ட்ராவல் பிளான் பண்ணுறதுக்கு நல்லா இனஃபான லக்கேஜ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அந்த காரில். அந்தளவுக்கு ரீசெண்டாக இருக்குது. அந்த இந்த ட்ரேக்கு கீழே அப்படியே உங்களுக்கு பூட்லேயே கீழே லோவர் பொசிஷனில் உங்களுக்கு ஸ்பேர் வீல் ப்ளஸ் டூல் கீட்டோட கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு ரீசெண்டான ஃபீச்சர் தான். இதோட பேஸ் வேரியண்ட்லேருந்தே டியூல் ஏர்பேக்ஸ், ஏபிஎஸ், சிபிடி, பிரேக்கர்ஸ், டிராக்ஷன் கண்ட்ரோல், எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த கார் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.